இன்னைக்கு பார்க்க போகிறது அத்திக்கா பலகாரம் தான். இது வந்து மாசமாக இருக்கிறவங்களுக்காக செஞ்சு கொடுக்குற பலகாரம். மோஸ்ட்லி வந்து 5ஆம் மாதம் 7ஆம் மாதம் 9ஆம் மாதம் இந்த பலகாரம் செஞ்சு தருவாங்க. ஃபங்க்ஷனில் இது ஒரு வைப்பாங்க, இது ஒரு பலகாரம். ஸோ வந்து அண்ணி தான் பண்ண போகிறாங்க, நான் வீடியோ எடுக்க போகிறேன். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, அப்புறம் பால், இது இன்னும் காசணும், பச்சை பால், இது சர்க்கரை, ஏலக்காய், உப்பு, அண்ட் தென் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில். அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணலாமா? இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஒரு 1/2 hour ஊற வைக்கணும். உளுத்தம்பருப்பை வந்து 1/2 hour ஊற வச்சோம்னா அதை நல்லா இட்லிக்கு எப்படி அரைப்போமா அந்த மாதிரி புசு புசுன்னு நல்லா ஆட்டி வச்சுருக்கு. காய்ச்சிரும். போட்டு லேசாக உப்பு போட்டு இதை கலந்துக்கணும். அப்புறம் ஏலக்காவும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு அதை பொடி பண்ணி வச்சுருக்கு. அது பாலில் தான் போட போகிறோம். இப்போ இதை நல்லா இது உருண்டையாக போட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிடுது. சோடா மாவு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். பட் போட்டால் நல்லா புசு புசுன்னு இருக்கும், அதுக்கு தான். எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு, உளுத்த போண்டா மாதிரி. இப்போ பார்க்கலாம். ஏலக்காய் போட்டு அதை சூட்டோடையே அப்படியே வந்து அந்த ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், அது 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற விடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறலாம். பலகாரம் ரெடி. சர்வ் பண்ணலாமா? யார் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறாங்க? நம்ம வீட்டு குட்டீஸ் கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணலாமா? நாங்கள் எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு தான் கொடுப்போம். Let's taste. Toing, toing, toing. டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. அம்மா பண்ணியிருக்காங்கல்ல. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கா? சரி, நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போறியா? ஆமாம், நாளைக்கு காலைல பண்ணி எடுத்துருவா. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா 100 days 100 videos கவுண்டில் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு அந்த காம்படிஷனில் கொடுக்குற ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 12K ஒர்த் மொபைல் ஃபோனை வின் பண்ண பாருங்கள். ஓகேவா? ஓகே, பாய். திஸ் இஸ் பவானி ஃப்ரம் பவானி சை சேனல்.